அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டெய்லி ரெசிபிஸ் தமிழ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லன்ச் காம்போ தான். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 1 kg சிக்கன் எடுத்திருக்கேன். ஹோல் சிக்கன் எடுத்திருக்கேன். அதனால் அதை நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மோஸ்ட்லி சிக்கன்லேருந்து கொழுப்பு எல்லாத்தையும் தனியாக எடுத்துருவேன். எங்கள் வில்லாவில் இந்த 2 பூனைக்குட்டியும் ஒரு 6 months முன்னாடி பிறந்துச்சு. இதுங்களுக்கு தான் நான் அந்த பேலன்ஸ் இருக்க கொழுப்புலாம் போட்டுருவேன். இந்த பூனை புதுசாக இங்கே வில்லாவுக்கு வந்திருக்கு இப்போ தான். ஃபஸ்ட்டு நான் ஒரு சூப் செய்கிறேன். ப்ராக்கலி, கேரட், கார்ன் போட்டு ஒரு வெஜ்ஜி சூப் செய்கிறேன். இந்த சூப்பை நான் ஒரு தனி வீடியோவாக போட்டிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்கள். இது ரிச் அண்ட் திக்கான ரொம்ப க்ரீமியான சூப் இது. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு 5 ஸ்பூன்ஸ் ஃபுல் டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காவும் சிக்கனும் போட்டு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நேர்வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா ப்ரௌன் ஆகி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு சால்ட் போட்டிருக்கேன். நான் ஒரு 2 முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் தான் அரைச்சி வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சைட் பை சைட் நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அரிசியும் வேக வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போன உடனே நான் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த 1 kg சிக்கனை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டு, வெங்காயம், இந்த சிக்கன் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது டீஸ்பூன் தான், டேபிள் ஸ்பூன் கிடையாது. கொஞ்சம் கலருக்காக நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு 4 பேருக்கு செய்கிற அளவு செஞ்சு காட்டுறேன். இந்த அளவு உங்களுக்கு மத்தியானம் லன்ச், நைட்டு, டின்னர் ரெண்டுத்துக்குமே சேர்ந்து வந்துடும். சிக்கன் ஒரு 50% வெந்துடணும். வெந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நம்ம முருங்கைக்காயை ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் 5 தக்காளி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பேஸ்ட்டையும் இப்போ இதில் சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிண்டி விடுங்க. நான் ஒரு 1/2 கப் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்க போகிறேன். இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ இது திக்காக இருக்குது. நம்ம குழம்பு பதத்துக்கு எவ்வளோ தண்ணி நம்மளுக்கு தேவையோ அந்த தண்ணியை நம்ம இப்போது போட்டுக்கிறோம். நான் இப்போ இதில் 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். இந்த முருங்கைக்காய் சிக்கன் குழம்புக்கு ஒரு பக்கா காம்பினேஷன் பார்த்திங்கன்னா அது கேரட் பொரியல். அதை இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெயில் தான் தாளித்து விட போகிறேன். 1 ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்புக்கு பதிலாக நான் இன்றைக்கி சிறுபருப்பு போட்டு தாளிக்க போகிறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விடுறேன். இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை இதில் போட்டு வேக வச்சிடலாம். இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டில் இப்போது இந்த பொரியலுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறேன். அதுதான் இந்த பொரியலையே பயங்கரமாக ஹைலைட் பண்ண போகுது. அதுக்குள்ளே நம்ம குழம்புல போட்டிருக்க முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். முருங்கைக்காய் வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை
இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் திக்னஸ்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு குழம்புக்கு தேவையான அளவு திக்னஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. குழம்பு இன்னுமே திக்காக இருக்கிறதுனால நான் அந்த தேங்காய் அரைச்ச மிக்ஸி ஜார்லேயே தண்ணியை எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். கேரட் பொரியலை கிண்டி விட்டுக்கிறேன். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் திரும்பவும் உப்பு சேர்த்துக்கிறேன். என்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் இருந்தது. நான் தேங்காய் துருவி போடல, இந்த டெசிகேட்டட் கோகோனட்டையே கொஞ்சோன்னு சேர்த்துக்கிறேன். கேரட்டுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்திங்கன்னா நல்லா தேங்காய் எண்ணெய் வாசமாக இருக்கும். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் நான் பொரியலுக்கு சேர்க்குறேன்னு சொன்ன சீக்ரெட் இன்க்ரீடியண்ட். என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்க இட்லி மிளகா பொடி தான். அந்த இட்லி மிளகா பொடியை அந்த பொரியலில் நல்லா சேர்த்துட்டோன்னா ஒரு ஸ்பூன் பொரியல் நல்லா வாசமாக இருக்கும். இங்கே நம்மளுடைய குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நான் கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இந்த குழம்பு இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு, இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு இதை செஞ்சிட்டிங்கன்னா டின்னரையும் இதையே வச்சு இட்லி, தோசை ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்புல இருக்க முருங்கைக்காய் நல்லா ஊறி அந்த முருங்கைக்காய் ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நம்ம இன்றைக்கி செஞ்ச மெனு. முருங்கைக்காய் சிக்கன் போட்டு ஒரு குழம்பு, ஒரு சூப்பரான சூப், அப்புறம் கேரட் பொரியல். இந்த ப்ராக்கலி, கேரட், கார்ன் சூப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். சுட சுட சாதம், ஒரு குழம்பு, கேரட் பொரியல். இது இன்னும் ஒரு சூப்பரான லன்ச் காம்போ. என்னோடய சேனலில் இன்னும் நிறைய லன்ச் காம்போஸ் நான் போடலான்னு இருக்கேன். ஆல்ரெடி போட்டிருக்க லன்ச் காம்போவையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இது கூடவே அப்பளம் பொரிச்சிக்கிட்டா வேறு லெவலாக இருக்கும். வீடியோ பிடிச்சிக்கிட்டே சமையல் செஞ்சதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பசங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அதனால் இந்த மெனுவோடையே நான் இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என் சேனல் டெய்லி ரெசிபிஸ் தமிழுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்னெல்லாம் டிஷ்ஷஸ் செய்யலாம் அப்படின்னு எனக்கு ஐடியா கொடுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். தேங்க்யூ ஆல். பாய்.